வணக்கம், வெல்கம். இது சிம்பிளி சமையல். நான் உங்கள் ரேகா. எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு. இந்த தீபாவளிக்கு ஏதாவது ஒரு புது பொருள் நம்ம வீட்டுக்கு வாங்கினா அது ஒரு தனி சந்தோஷம் தாங்க. இந்த ஃபெஸ்டிவல் டைம் வரும்போதெல்லாம் ஏதாவது புதுசாக ஒரு பொருள் வீட்டுக்குன்னு வாங்கும்போது அது எல்லாருக்குமே ஒரு தனி சந்தோஷம் கொடுக்கும். நம்ம வீட்டுக்கு தீபாவளிக்கு புது ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு. அந்த சந்தோஷத்தை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் இது ஒரு சின்ன வீடியோ பண்ணியிருக்கேன். எல்ஜி பிராண்டோட சைட் பை சைட் டபுள் டோர் இன்வெர்ட்டர் லீனியர் கம்ப்ரெசரோட 10 இயர்ஸ் வாரண்டியோடையும் தேர்மல் கண்ட்ரோல் அண்ட் டோட்டலி நாய்ஸ் ஃப்ரீ இந்த சூப்பர் ஆப்ஷன்ஸ் எல்லாத்துக்கூடையும் இந்த ஃப்ரிட்ஜ் வந்திருக்கு. இதோட இன்ஸ்டலேஷன் அண்ட் அன்பாக்சிங் அண்ட் இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு தான் ஷோரூம்லேருந்து பர்சன் வந்திருக்காங்க. அதுதான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பியூட்டிஃபுல்லான ஒரு சில்வர் கலர் தான். ஏன்னா இந்த வேரியண்ட், அதாவது இந்த மாடலில் வந்து பிளாக்கும் இருந்தது, இந்த கலரும் இருந்துச்சு. நாங்கள் ஆல்ரெடி வச்சுருந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்குது பிளாக் தான். அதனால் சரி திரும்ப பிளாக் போக வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சில்வர் கலருக்கு போயிட்டோம். நிறைய ஆன்லைனில் தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்ருந்தோம். நிறைய ஆன்லைனில் ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் எல்லாம் பேக் டு பேக் ஆட்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருந்தாலும் என்னவோ ஒரு சின்ன விஷயம் இல்லை ஆன்லைனில் விட இந்த மாதிரி நம்ம எக்ஸ்பென்சிவான கேட்ஜெட்ஸோ இல்லை எக்ஸ்பென்சிவான ஹவுஸ் ஹோல்டு எலக்ட்ரானிக் ஐட்டம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக உள்ளது அதெல்லாம் வாங்கும்போது ஆன்லைனில் வாங்குறத விட நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு நல்ல ஷோரூமில் போய் வாங்குறது பெட்டர்னு எனக்கு தோணுச்சு. இது பர்சனலாக என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூவோ இல்லை ஒரு வாரண்டி கிளைமோ வந்துச்சுன்னா நம்ம வந்து ஆன்லைனில் அப்படிங்கிறது அது பெரிய ப்ராசஸாக போகும் போல் இருக்குது. அவங்களை கம்யூனிகேட் பண்ணி அடுத்தடுத்து நம்ம பண்ணுறது ஒரு டிடிஎஸ் ப்ராசஸாக இருக்கும். அதனால் சரி ஷோரூம்லேயே போய் பார்த்துட்டு அது கொஞ்சம் நிறைய நேராக போய் நம்ம பார்க்கும்போது அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். நிறைய டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் பார்க்கலாம், எல்லாத்தோட ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக எதுன்னு ஒரு சாய்ஸ் எடுக்கலாம். அதனால் ஷோரூம்லேயே போய் பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஷோரூமில் போய் பார்த்தோம். நீங்கள் என்ன அதை பற்றி நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய ஐடியா அண்ட் உங்களுடைய ஒப்பீனியனையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் இந்த ஒரு சின்ன அன்பாக்சிங் வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு எடுத்திருக்கேன். இன்னொன்று என்னென்னா, நாங்கள் இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம். அதை நீங்களும் பண்ணக்கூடாது, புதுசாக வேறு நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்குறவங்க பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவும் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் வாங்குறதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா பழைய ஃப்ரிட்ஜ் இருந்தது, அதாவது கிச்சனுக்குள்ளே இந்த ஃப்ரிட்ஜை வைக்கணுன்னு தான் பிளான் பண்ணி அது இதை விட அது சின்ன ஃப்ரிட்ஜு தான் இருந்தாலும் அந்த ஸ்பேஸோட லென்த்து பிரெத்து எல்லாத்தையும் மெஷர் பண்ணிக்கிட்டு இந்த ஃப்ரிட்ஜை அதுக்குள்ளே வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு தான் ஷோரூமில் போய் சூஸ் எல்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டோம். ஆனால் ஃப்ரிட்ஜு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நாங்கள் ஃப்ரிட்ஜோட ஸ்பேஸோட ஹைட்டு பிரெத்து லென்த்து அதெல்லாம் எடுத்தோமே தவிர அந்த டோருக்கு 2 டபுள் டோர் இல்லையா, 2 சைடும் ஓப்பன் பண்ணுற அந்த ஓப்பனிங் ஸ்பேஸும் நமக்கு வேணுங்கிறத நாங்கள் மெஷர் பண்ண டோட்டலாக மறந்துட்டோம். அதனால் இதை வந்து பழைய ஃப்ரிட்ஜு வைக்க வேண்டிய இடத்துல வைக்க முடியல. வேறு வழியே இல்லாமல் இப்போ வந்து நாங்கள் அதை டைனிங் ஹாலுக்கு ஷிஃப்ட் பண்ண வேண்டியதாக போச்சு. இந்த ஒரு சின்ன மிஸ்டேக் இது. அதனால் நீங்கள் சின்ன ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கவங்க பெருசாக மாற்ற போகிறீங்கன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாமும் நீங்கள் கவுண்டில் எடுத்துக்கணும், மறந்துடக்கூடாது. இல்லைன்னா இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகிடும். அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. நாங்களும் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் திருப்பி கிச்சனில் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணோம். வச்சோம்னா டோட்டலாக கிச்சனுக்குள்ளே நுழையவே முடியாது போல் இருக்குது. அது மாதிரி ரொம்ப நம்மளுடைய ஹாபுக்கும் க்ளோஸாக வச்சோம்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஸ்பாயில் ஆக அந்த ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகிறது அதிகமாக இருக்கும். வேண்டாம், நீங்கள் டைனிங் ஹால்லே வச்சுக்கிறது பெட்டர் அப்படின்னு அவரும் அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். ஸோ ஃபைனலி டைனிங் ஹாலுக்கு வைக்க வேண்டியதாக போச்சு. என்னோடய கிச்சன் டூர் பார்த்துருந்தவங்க அந்த வீடியோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா பழைய ஃப்ரிட்ஜை நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜுக்கு உள்ள டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது ஃப்ரிட்ஜுக்கும் ஃப்ரீசருக்கும் தனித்தனி வேரியண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அது எல்லாமே டிஜிட்டலைஸ்டாகவும் இருக்குது. அது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது, ஈஸியாகவும் இருந்தது. நான் அதெல்லாம் தனியாக உங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் டூர் இல்லைன்னா வந்து ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் ஒரு வீடியோ, இது ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு வேறு இருந்தீங்க. அதனால் புது ஃப்ரிட்ஜ் வாங்கினதுக்கப்புறம் அதை பண்ணலான்னு தான் நானும் அப்படியே போஸ்ட்போன் பண்ணிகிட்டே வந்தேன். அதில் நல்ல டீட்டெயில்டாகவே பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. பட் எவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் வந்தாலும் நமக்கு உள்ளே டம்ப் பண்ணோம்னா இப்போ இடம் பத்தாமல் தான் இருக்கும் போல் இருக்குது. அது எப்படின்னு தெரியல. மேபி 1 or 2 months நம்ம அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான்
அந்த ஸ்பேஸ் சேவிங் எப்படி எந்த அளவுக்கு நமக்கு யூட்டிலைஸ் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இப்போ சும்மா ஒரு கிளிம்ஸ் மாதிரி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த சந்தோஷத்தை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். இது என்ன பிராண்டு, என்ன மாடல் நம்பர், என்ன ப்ரைஸ்க்கு நாங்கள் வாங்கினோம், அது எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி இந்த ஆஃபர்ஸில் நல்ல ஆஃபர் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்களும் கண்டிப்பாக போய் வாங்கலாம். இது லாஸ்ட் இயரே வாங்குகிற பிளானில் இருந்தது. 2020 ஜானில் வாங்க வேண்டியது. அப்புறம் அந்த பேண்டமிக் டைம்னால் அது அப்படியே போஸ்ட்போண்டாகி வந்துச்சு. அட் லாஸ்ட் வாங்கியாச்சு. இது மாதிரி நீங்கள் தீபாவளிக்கு உங்கள் வீட்டுக்கு ஏதாவது புதுசான பொருள் வாங்குறீங்களா அப்படிங்கிறத பற்றியும் காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கும் என்னென்ன அப்படின்னு நான் தனியாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வெஜிடபிள்ஸ்க்கு தனியாக, ஃப்ரூட்ஸ்க்கு தனியாக, டைரிக்கு தனியாக, அதே மாதிரி ஃப்ரீசர்லேயும் ஒரு 5 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஃப்ரீசரில் வந்து நமக்கு சப்போஸ் ஃப்ரீஸ் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ் எதுவும் இல்லைன்னா அதோட டெம்பரேச்சரை கொஞ்சம் கம்மி பண்ணி அதைக்கும் கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜ் மாதிரியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாமும் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ சும்மா ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி அழகாக வச்சுருக்கோம் பார்க்குறதுக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலில் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இது சிம்ப்ளி சமையல். நான் உங்கள் ரேகா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பை.